ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு சர்வீஸ் டைம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து தையல் மிஷின் வாங்கலாம், பழைய மிஷின் வாங்கலாமா வேணாமா அப்படின்னு பார்த்தோம். இன்றைக்கி என்னென்னா பவர் மிஷின் வாங்கலாமா அப்படின்னு பார்க்க போகிறோம். பவர் மிஷின் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பவர் மிஷின் வாங்கினா 10 பேர்த்தில் ஒரு 2 பேர்த்துக்கு மட்டும்தான் கரெக்டாக அமையும். மீதி இப்போ கொஞ்சம் சக்ஸஸ் இல்லாமல் தான் போகும். அதனால் பவர் மிஷினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புது மிஷின் வாங்கிக்கிறது தான் பெஸ்ட்டு. தேங்க்யூ.